இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வாட்டர்போர்ன் டிசீஸ் வந்து பார்க்க போறோம். ஷியோரா வந்து ஒரு क्वेश्चन வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் டிசீஸ்ல இருந்து அப்படிங்கற இதுல நம்ம இந்த டாபிக் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் ஒரு 10 மார்க் क्वेश्चन ஆவது நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஐ மீன் 12 மார்க் क्वेश्चन ஆவது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சோ டிசீஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னா போன வீடியோல என்ன பார்த்திருப்போம்னா ஏர்போர்ன் டிசீஸ் பத்தி நம்ம பார்த்திருப்போம். அதாவது காமன் கோல்ட் நார்மலான சளி தான் வந்து என்னன்னு சொல்லுவோம் காமன் கோல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃப்ளூயன்ஸானா என்னது குளிர் ஜுரம், மீசல்ஸ்னா என்னது தட்டாமை, சிக்கன் பாக்ஸ்னா என்னது பெரிய அம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மம்ஸ்ங்கிறது பொதுவாக வந்து என்னன்னா மம்ஸ் தான் சொல்லுவோம். அது வந்து என்னன்னா இந்த பேரட்டட் கிளான்ஸ் வந்து என்லார்ஜ் ஆகிறது தான் என்னன்னு சொல்லுவோம் மம்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேவா? போன வீடியோவில் என்ன பார்த்துருப்போம் கான்செப்ட் ஆர்கானிசம் சிம்டம்ஸ்லாம் வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துருப்போம். பாக்டீரியா வந்து வரும்போது என்ன பண்ணியிருப்போம்னா கொஞ்சம் வந்து இதுலேயே வந்து விட்டுருந்துருப்போம். ஓகேங்களா? என்னதுன்னா சிம்டம்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த காசெட் ஆர்கானிசமோட வந்து விட்டுருப்போம். ஓகேங்களா? அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. கீழே வந்து அதுக்கு லிங்க் தரேன். ஷியோராக அதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ பொதுவாக வந்து டியூபர்குலோசிஸ் எதனால காசு ஆகுது? மைக்ரோ பாக்டீரியல் டியூபர்குலோசிஸ் நான் இருக்கட்டும் எல்லாமே வந்து என்ன ஒரு பாக்டீரியல் டைப் தான். ஓகேங்களா? பாக்டீரியல் டைப் டியூபர்குலோசிஸ் கொஸ்டின் வந்து இப்படி கேட்கலாம். டியூபர்குலோசிஸ் வந்து காசு பண்றது வந்து என்னன்னா பாக்டீரியா வைரஸா அப்படின்னு வந்து கேட்கலாம். இல்லைன்னா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 4 டிசீஸை கொடுத்துட்டு இதுல வந்து எது வந்து வைரஸ்னால காசு பண்ணுச்சு அப்படின்னு வந்து கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அதனால வந்து நல்லா கொஞ்சம் தரவா பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம குரூப் 2 மெயின்ஸ்க்காக படிக்கிறோம். சிம்டம்ஸும் சேர்த்து பார்க்கணும். ஓகேங்களா? டியூபர்குலோசிஸ், மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ், டிப்தீரியானா காலனி பாக்டீரியம் டிப்தீரியா, ஊப்பிங் காஃப்னா போர்டெல்லா பெர்டியூசஸ். ஸோ இதுல முக்கியமான இதுல எல்லாமே எப்படின்னா காஃபிங் பார்த்தா அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒரு காஃபிங் பார்த்தா வந்துகிட்டே இருக்கும். டியூபர்குலோசிஸ்னா பர்சிஸ்டண்டா வந்து காஃப் இருக்கும். இப்போ டிப்தீரியான்னு பார்த்தோன்னா ஏர் பாசேஜ் வந்து அப்பப்போ என்ன சோக் ஆகிற மாதிரி வந்து என்னன்னா இந்த இது இருக்கும், அந்த எஃபெக்ட் இருக்கும். டிப்தீரியானா ஊப்பிங் காஃப்னா பார்த்தா அப்படியே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி கோஃப் வரதே ரொம்ப கஷ்டம். அந்த க்ரோ எப்படி கத்தும் கத்தும். அதே போல அந்த காஃபிங் எப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த மாதிரி வரதா என்னன்னா ஊப்பிங் கோஃப். ஸோ எல்லாமே வந்து என்னன்னா நம்ம காஃபிங் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருந்தோம்னா அதை வச்சு கண்டுபிடிச்சலாம். அது வந்து என்னன்னா ஒரு பாக்டீரியல் டைப் ஆஃப் டிசீஸ் தான். ஓகேங்களா? டியூபர்குலோசிஸ்னா என்னது காசணும், அதை பத்தி தனியாகவே டீட்டெயிலாக பார்க்கலாம். மெயினாக வந்து என்ன அஃபெக்ட் ஆகுதுன்னா லங்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகுது. டிப்தீரியா வந்து அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் மட்டும் அஃபெக்ட் ஆகுது. ஊப்பிங் காஃப் பொறுத்த வரைக்கும் டோட்டலா ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் வந்து அஃபெக்ட் ஆகுது. ஓகேங்களா? மெயினாக இது எப்படி ஊப்பிங் காஃப்னா அந்த அந்த க்ரோ சவுண்ட் மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த ஒரு காஃபை வந்து ப்ரொடியூஸ் பண்றது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம வந்து காஃப் பண்ணுவோம். ஓகேங்களா? அதாவது என்ன ஊப்பிங் காஃப். டிப்தீரியா பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த ஏர் பாசேஜ் வந்து சோக் ஆகுது. அதுவும் வந்து என்னன்னா கொஞ்சம் அந்த அந்த காஃபிங் வந்து என்னன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஓகேங்களா? அந்த காஃப் பண்றதே கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம அதை என்னன்னு கண்டுபிடிச்சலாம். அது ஒரு டைப் ஆஃப் பாக்டீரியல் டிசீஸ் தான் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சலாம். இந்த டியூபர்குலோசிஸ்னா பர்சிஸ்டன்ட் காஃப். மற்றதெல்லாம் வந்து நார்மலா தான் இருக்கு. ஓகேங்களா? பொதுவாக வந்து ஃபீவர் இருக்கும், செஸ்ட் பெயின். இந்த டியூபர்குலோசிஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னா செஸ்ட் பெயின், லாஸ் ஆஃப் வெயிட் அண்ட் அப்டைட். ஓகேங்களா? சுத்தமா நமக்கு வந்து என்னன்னா சாப்பிடணும்னே வந்து தோணாது. டோட்டலா இந்த டியூபர்குலோசிஸ் வந்துச்சுன்னா இந்த காச நோய் வந்துச்சுன்னா நமக்கு வந்து சாப்பிடணும்னே தோணாது. அடிக்கடி என்ன பண்ணுவோம்னா காஃபிங் பண்ணிட்டே இருப்போம். ஓகேங்களா? அஃபெக்டட் ஏரியா என்னது லங்ஸ். டிப்தீரியா பொறுத்த வரைக்கும் என்னன்னா சோர் த்ரோட் வந்து சோரா இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒன்று வந்து பார்த்துருப்போம் சோர் த்ரோட்னு. அது வந்து எதில் வந்து பார்த்துருப்போம்னா இன்ஃப்ளூயன்ஸா குளிர் ஜுரம் வந்துச்சுன்னா அப்பயும் வந்து சோர் த்ரோட்டா இருக்கும். இது எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணதுன்னா குளிர் ஜுரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து எப்படி இருக்கும்னா பாடி வந்து அப்படியே ஷிவர் ஆகிட்டு இருக்கும். டிப்தீரியா பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஏர் பாசேஜ் வந்து இந்த காமனா அந்த பாக்டீரியாவுக்கு இருக்கிற அந்த காஃபிங் வந்து கொஞ்சம் அப்படியே அந்த ஏர் பாசேஜ் சோக் ஆகிட்டே இருக்கும். ஊப்பிங் காஃப்னா அப்படி கண்டுபிடிக்கிறது காஃபிங்ல இருக்கிறதுல அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படியே திணறி நம்ம வந்து காஃப் பண்றதா என்னன்னா ஊப்பிங் கோஃப். ஓகேங்களா? சிவியர் கோஃப் அப்படின்னு சொல்லுவோம். மைல்டா வந்து ஃபீவரும் இருக்கும். ஓகேங்களா? ஒன்ஸ் இதை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா அது வந்து பாக்டீரியா வைரஸ்ன்னு பார்த்துட்டா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சிறப்பு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு காஃப்லேயே வந்து எத்தனை பிரச்சனை இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நார்மல் சளி இருக்கு, குளிர் ஜுரம்னு ஒன்று இருக்கு. அப்புறம் வந்து என்னன்னா இது பொறுத்த வரைக்கும் டியூபர்குலோசிஸ், டிப்தீரியா, ஊப்பிங் காஃப்னு வந்து கிட்டத்தட்ட 4-5 டைப் இருக்கு. ஓகேங்களா? அதே போல இந்த தட்டமை, இந்த சின்னமை, பெரியமை எல்லாமே வந்து எதனால காசு பண்ணுதுன்னா இந்த வைரஸ்னால காசு பண்ணுது. ஓகேங்களா? மம்ஸ்ங்கிறது என்னது ஒரு அந்த பேரட்டட் கிளாண்ட் வந்து கொஞ்சம் வந்து என்லார்ஜ் ஆகி அந்த ஜாஸ் வந்து மூவ் ஆகுறதே வலிக்கும், அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமா வந்து வலிக்கும். அதுதான் வந்து என்னன்னா மம்ஸ். ஓகேங்களா? மிக்ஸோ வைரஸ் பேரட்டட்னால அஃபெக்ட் ஆயிருக்கும். டியூபர்குலோசிஸ்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். டிப்தீரியானா காலனி பாக்டீரியம் டிப்தீரியே.
whooping cough borderline pertussis ஓகேங்களா. காமன் வைரஸ்னா ரைனோ வைரஸ். இன்ஃப்ளூயன்ஸானா வந்து மிக்ஸோ வைரஸ்னு கொடுத்துருப்பாங்க. மெயினாக வந்து என்னன்னா H1N1 தான், H1N1 H3N டைப், HN டைப் தான் வந்து மெயினாக வந்து இன்ஃப்ளூயன்ஸா காஸ் பண்ணும். ஓகேங்களா. மீசல்ஸ் ரூபல்ஸ்னு பார்த்தோம். மம்ஸ்னா என்னன்னு பார்த்தோம், மிக்ஸோ பேரட்டிஸ், பேரட்டிக் கிளாண்ட் அஃபெக்ட் பண்ணுது மிக்ஸோ வைரஸ் பேரட்டிஸ். ஸ்மால் பாக்ஸ்னா என்னது, வெரிசோலா மேஜர், வெரிசோலா மைனர். சிக்கன் பாக்ஸ்னா என்னது, வெரிசோலா ஜோஸ்டோ வைரஸ். ஓகேங்களா. இதெல்லாம் போன வீடியோல பார்த்து வந்திருப்போம், இப்பயும் கொஞ்சம் ரீக்லிக் பண்ணிட்டோம். ஓகேங்களா. கொஞ்சம் இப்போ கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க, நம்ம வாட்டர்போர்ன் டிசீஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா. பொதுவாக வந்து ஒரு ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் அஃபெக்ட் ஆச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன சொல்லலாம், ஏர்போர்ன் டிசீஸ்னு சொல்லலாம். இப்போ சப்போஸ் வந்து நம்ம டைஜஸ்டிவ் ட்ராக்ட் அஃபெக்ட் ஆனிச்சுன்னா அது மெயினாக எதனால ஆயிருந்துருக்குன்னா வாட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம் நம்ம வந்து கண்டுபிடிச்சலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து லங்ஸ் அஃபெக்ட் ஆகுது, இன்டெஸ்டைன் அஃபெக்ட் ஆகுது. பொதுவாக வந்து இந்த நம்ம இது வரைக்கும் ஸ்டொமக் வரைக்கும் என்னன்னா ஒரு லைனிங் இருக்கும், HCl லைனிங் இருக்கும். அதனால வந்து என்னன்னா அதுக்கு மேல ஸ்டொமக்கு மேல அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸ்டொமக்கு கீழே இருக்கிற இன்டெஸ்டைன்ஸை லிவர் இதெல்லாம் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்லை அதான் வந்து என்ன வாட்டர்போர்ன் டிசீசஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னன்னா ஹெப்பாடைட்டிஸ் ஏ என்ன காஸ் பண்ணுதுன்னா லிவர் வந்து அஃபெக்ட் பண்ணுது. டயோரியா வந்து என்னன்னா இன்டெஸ்டைன் அஃபெக்ட் பண்ணுது. காலராவும் ஒரு அக்யூட் டயோரியா தான், அது வந்து இன்டெஸ்டைன் அஃபெக்ட் பண்ணுது. டைஃபாய்டுங்கிறது என்ன பண்ணுதுன்னா அது வந்து இன்டெஸ்டைனை தான் அஃபெக்ட் பண்ணுது. ஓகேங்களா. ஸோ போலியோ வைரஸ் முன்னாடிலாம் 1970s இந்த போலியோ வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது. அது இந்தியா வந்து பயங்கரமாக அந்த வேக்சினை வந்து இது பண்ணி ஃப்ரீயாக கொடுத்து இந்த டிசீஸை வந்து என்ன பண்ணாங்கன்னா கட்டுப்படுத்தினாங்க. ஓகேங்களா. டோட்டலாக என்ன பண்ணுன்னா சின்ன குழந்தைங்களாம் அஃபெக்ட் பண்ணி அந்த லிம்ஸை வந்து என்ன பண்ணுன்னா பேரலைஸ் பண்ணிடும். லிம்ஸ் வந்து பேரலைஸ் பண்ணிடும். கால் நடக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நடப்பாங்க. மேல் பகுதி பார்த்தா நார்மலாக இருக்கும், கீழ் பகுதி பார்த்தா பேரலைஸ்ட் ஆகி ஒரு மாதம் அந்த மாதிரி நடக்கிறதுக்கே கஷ்டப்படுவாங்க. ஓகேங்களா. அதான் வந்து என்னன்னா போலியோ வைரஸ். மெயினாக அதனால பரவுது கண்டாமினேட்டட் வாட்டர், ஃபுட் அண்ட் மில்க், மவுத் வழியாக வந்து அந்த வைரஸ் வந்து இன்ஜெக்ட் ஆகுது. இப்போ இதை எப்படி கட்டுப்படுத்தலாம்னா சாக்ஸ் வேக்சின் இல்லைனா வந்து ஓரல் போலியோ வேக்சின் வந்து நம்ம அட்மினிஸ்டர் பண்ணோம்னா அது மூலமாக நம்ம கட்டுப்படுத்தலாம். ஓகேங்களா. இது வந்து அஃபெக்டட் ஆர்கன் என்னது, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். ஓகேங்களா. ஹெப்பாடைட்டிஸ் ஏ பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னன்னா ஹெப்பாடைட்டிஸ் ஏ பொறுத்த வரைக்கும் இது வந்து கண்டாமினேட்டட் வாட்டர், ஃபுட், ஓரல் ரூட் வழியாக தான் இது வந்து பரவுது. இது வந்து எதை போய் அஃபெக்ட் பண்ணுதுன்னா லிவர் வந்து இன்ஃப்ளேம் ஆயிரும், வீக்கமாயிரும். அப்படியே பார்த்தா அந்த ஒரு சைடில் வந்து பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க சில பேர். ஓகேங்களா. ஒரு சைடு பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, வலின்னுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக கண்டுபிடிச்சலாம் ஹெப்பாடைட்டிஸ் ஏன்னு. இன்னொன்று ஹெப்பாடைட்டிஸ் வந்ததுக்கு வந்து இன்னொன்று எப்படி கண்டுபிடிக்கலாம்னா உங்களுக்கு வந்து ஜாண்டிஸ் இருக்கும். ஜாண்டிஸ்னா என்னன்னா லிவர் தான் என்ன பண்ணணும்னா இந்த பிலிரூபினை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கும். எது, லிவர். சப்போஸ் இந்த பிலிரூபின் வந்து அதிகமாக போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்னா லிவர் வந்து ஒழுங்காக ஒர்க் ஆகணும், இந்த பிலிரூபின் லெவல் அதிகமாக போயிடும். இந்த பிலிரூபின் லெவல் அதிகமாக போச்சுன்னா நமக்கு வந்து அந்த ஜாண்டிஸ் தெரியும். ஜாண்டிஸ்னா இந்த கண்ணை பார்த்தா அப்படியே எல்லோயிஷாக தெரியும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம் அவங்க வந்து ஜாண்டிஸ் இருக்குன்னு. பொதுவாக ஜாண்டிஸ் இருக்கிறவங்களுக்குலாம் ஹெப்பாடைட்டிஸ் டெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஹெப்பாடைட்டிஸ் இருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணுவாங்க. அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சலாம். ஓகேங்களா. ஜாண்டிஸ்னா எப்படி, கண் வந்து ரெட்டாக இருக்கும், கண் வந்து எல்லோயிஷாக இருக்கும். அது ஏன்னா இந்த மாதிரி பிலிரூபின் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா. பிலிரூபின் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். லிவர் வந்து அதனால ப்ராசஸ் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். அதுதான் வந்து என்ன சொல்றோம்னா ஹெப்பாடைட்டிஸ். லிவர் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் ஆச்சுன்னா அது வந்து என்ன சொல்லுவோம்னா ஹெப்பாடைட்டிஸ்னு சொல்லுவோம். அதுவே வந்து ஒரு வைரஸ்னால காஸ் பண்ணுச்சுன்னா அது என்ன சொல்லுவோம், ஹெப்பாடைட்டிஸ் ஏ வைரஸ். இதுக்கே வந்து ஹெப்பாடைட்டிஸ் பி இருக்கு, ஹெப்பாடைட்டிஸ் சின்னு இருக்கு. ஹெப்பாடைட்டிஸ் சிங்கிறது ஹெப்பாடைட்டிஸ் பியும் ஹெப்பாடைட்டிஸ் சிங்கிறது என்னன்னா ரொம்ப குரோனிக் இன்ஃபெக்ஷன். அது வந்து வேற காசுனால வந்து உருவாகும். ஆனால் எல்லாமே எதை தான் அஃபெக்ட் பண்ணும்னா லிவரை தான் அஃபெக்ட் பண்ணும். இது ஸ்ட்ரெயிட்டாக வந்து என்ன நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஜாண்டிஸ் இருக்கும், அந்த கண் வந்து எல்லோஷாக இருக்கும். அதே போல் அந்த எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கையை வந்து ஒரு சைடில் வந்து இந்த லிவர் இருக்கிற ஏரியாவில் வந்து பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாதிரி வந்து அன்ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா. அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ மெயினாக வந்து நான் எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ணோம்னா இது வந்து ஃபீக்கல் மேட்டர். ஓகேங்களா. கண்டாமினேட்டட் ஓரல் ரூட் தான் எடுக்குது. ஃபீக்கல் மேட்டர்னால தான் வந்து இது வந்து பரவுது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இப்போ சப்போஸ் வந்து ஒரு குழந்தைங்களாம் வந்து பாத்ரூம் போறாங்கன்னா அது பார்த்து ஒழுங்கா வந்து இது பண்ணிட்டு நம்ம கையெல்லாம் வந்து வாஷ் பண்ணிடணும். ஒழுங்கா நம்ம வந்து வாஷ் பண்ணாம விட்டுட்டோம்னா அது மூலமா என்னன்னா இது பரவறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஓகேங்களா. ஸோ ஃபீக்கல் மேட்டர்னால தான் பரவறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ வந்து என்னன்னா ப்ரிவென்ஷன் ஆஃப் ஃபுட் கண்டாமினேஷன், குளோரினேட்டட் வாட்டர் தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா. ஒரு குளோரினேட்டட் பாயில்டு வாட்டர். பொதுவாக அந்த குளோரினேட்டட் இது என்ன பண்ணணும்னா இருக்கிற வந்து பாக்டீரியா, வைரஸ்லாம் வந்து என்னன்னா அது வந்து எலிமினேட் பண்ணிடும். ஓகேங்களா. அதனால தான் இப்படி வந்து
இதை சொல்றாங்க. ஹெப்பாடைட்டிஸ் ஏக்கு வந்து வேக்சின் இருக்கு. ஹெப்பாடைட்டிஸ் ஏக்கு வேக்சின்